கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நாளில் கூட நம்மை நாமே நிதானித்து அறிதல். ஏனக்கா நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நியாயம் தீர்க்கப்படும். அப்ப இன்றைய நாட்களில் சபைகளுக்குள்ளே கொடுக்கப்படுகிறதான ஞானஸ்தானத்துல, அதாவது வேதத்தின் ரீதியாக கொடுக்கப்படுகிறதா இந்த காரியத்தை குறித்து தான் நம்ம தியானம் பண்ண போறோம். அதுக்காக நம்ம யோவான் 4ஆம் அதிகாரத்திலே 1ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். அதாவது யோவானை பார்க்கிலும் இயேசு அநேக பேரை சீஷராக்கி ஞானஸ்தானம் கொடுக்கிறார் என்று பரிசேயர் கேள்விப்பட்டதை கர்த்தர் அறிந்த போது. இந்த முக்கியமான வேர்டு என்னன்னாக்கா, யோவானை பார்க்கிலும் இயேசு கிறிஸ்து அநேகரை பேரை சீஷராக்கி ஞானஸ்தானம் கொடுத்தார் என்றதுதான். அப்ப இயேசப்பா இந்த உலகத்துல வாழ்ந்த நாட்களிலே கூட அநேகருக்கு ஞானஸ்தானம் கொடுக்கும் போது அவளை சீஷராக்கி ஞானஸ்தானம் கொடுத்தார். நமக்கு தெரியாதது ஒன்றுமல்ல, 70 பேரை ஞானஸ்தானம் சீஷராக்கி அவளுக்கு என்ன பண்ணார், அவர் ஊழியத்துக்கு அனுப்பினார். அது மாத்திரம் ஒரு சீஷருக்கு பிரதான ஒரு காரியமாக அறிவித்தது என்னன்னாக்கா, மத்தேயு 28ஆம் அதிகாரத்துல 19ஆம் வசனம் சொல்றது, ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதியிலும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்திலே அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுத்து. இந்த 2 இடத்துலையும் பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து அவருடைய அடிச்சுவடை நாம் பின்பற்ற வேண்டும் என்று சொன்னால், நான் ஒரு ஆத்மாவை ரட்சிப்புகளை கொண்டு வர்றதுக்கு முன்னாடி அந்த ஆத்மாவை சீஷராக்க வேண்டும் என்றுதான். இது சபைகளுக்குள்ளே நடக்குதா? இதை கேள்விப்படுகிறவர்கள் நீங்கள் சீஷராக மாறி விட்டீர்களா என்பதை நிதானித்து பாருங்கள். சீஷர்கள் என்றால் இயேசு கிறிஸ்துவை அறிந்து இயேசு கிறிஸ்துவுக்காக வாழ்கிறவர்கள் சீஷர்கள். இப்ப ஏசப்பா 12 சீஷரை தெரிந்து கொண்டார்கள். அந்த 12 சீஷர்களும் என்ன வேலையை செஞ்சார்? அப்ப சீஷராக மாற்றணும். யாருக்கு? இயேசு கிறிஸ்துவுக்கு சீடராக மாற்றி அவர்களை இயேசு கிறிஸ்து குறித்து முதலாவது தெளிவு கொண்டு வந்து அவர்களை ஞானஸ்தானம் கொடுக்கணும். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் சீஷராக மாற்றப்பட வேண்டும். அப்படின்னா ஊழியக்காரனாக, பிரசங்கிக்கிறவனாக, போதிக்கிறவனாக, தெளிவு உள்ளவனாக மாற்றப்பட வேண்டும். அப்ப சபைகளுக்குள்ளே சீஷத்துவம் வளர வேண்டும். இதுதான் இந்த நாட்களில் நாம் தெரிந்து கொண்ட நம்மை நாமே நிதானித்தறிதற்குரிய காரியம். இது சபைகளுக்குள்ளே இருக்குதா? நீங்கள் சீஷராக மாறிவிட்டீர்களா? இல்லை சபைக்கு போயிருக்கிற அனைவரும் சீஷராக மாறி இருக்கிறீர்களா? எத்தனை வருடம் நீங்கள் சபைகளுக்குள்ள போகிறீர்கள்? எந்த நாளிலே ஞானஸ்தானம் எடுத்தீர்கள்? இன்னியவர்களும் நீங்கள் எந்த நிலைமையில் இருக்கிறீர்கள் என்பதை நம்மை நாமே நிதானித்தறிவோம். கண்டிப்பாக நாம் நியாயம் தீர்க்கப்பட மாட்டோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென்.